இது வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஓகே, இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம், அந்த சளி காலையில் இருக்கு, லைட்டாக சிம்டம்ஸ் இருக்கு, அப்பயே என்ன பண்றது இல்லை, ஒரு கஷாயம் போட்டு நம்ம குடிக்கிறது இல்லை. அப்போ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி எடுக்கிறது, பொங்கல் எடுக்கிறது, அந்த மாதிரி ஃபுட்டு செய்கிறாங்களா, சாப்பிடலன்னா நமக்கு சத்து குறைஞ்சிரும்னு சாப்பிட்றோம். சாப்பிட்டோன்னே ஆஃபீஸ்க்கு போனோன்னா மத்தியானம் குப்புன்னு சளி ஃபுல்லாக கட்டிக்கும், ஒன்றும் வேலையே பார்க்க முடியாது. அப்போ ஒரு மாத்திரை எடுத்து டபால்னு போட்டுருவோம். வேலையெல்லாம் 6 மணி வரைக்கும் முடிச்சுட்டு எல்லாம் அப்போ வரைக்கும் ஸ்டாமினா இருக்கும். வீட்டுக்கு வந்தோடனே ஃப்ளாட்டு, வீட்டுக்கு வந்தோடனே ஃபுல்லாக நல்லா மூக்கெல்லாம் ஒழுவோம். அப்போ கூட சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஸோ அதனால ஒரு ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 வயது குழந்தைக்கு நெஞ்சில் சளி இருக்கு, நீங்கள் பக்கத்தில் அருகாமையில் இருக்க சித்தா டாக்டர்கிட்ட அப்பப்போ கன்சல்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு இப்போ நம்ம சொல்கிற உணவு கட்டுப்பாடு, இப்போ 1 வயசு குழந்தைக்குன்னா அதுக்கு இப்போ நம்ம அடல்ட்ஸ்க்கு சொல்கிற உணவு சொல்ல முடியாது. ஸோ அதனால் நம்ம கம்ப்ளீட்டாக அதுக்கான ஒரு வீடியோ